ஃபேக்ட்ரி வருது ஓகேங்களா. நமக்கு அந்தியூர் தேனிலையும் அந்தியூர்லேயும் வந்துட்டு இதோட ப்ரொடக்ஷன் சைலேஜோட ப்ரொடக்ஷன் யூனிட் இருக்குது. என்ன பண்ணுவோம் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறது மூலமாக நம்ம தீவனத்தை வந்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட கெடாமல் வந்து வச்சுக்கிற முடியும். 50லேருந்து 60 kg இருக்காங்க. 100 kg பேலர் மிஷின் கூட எங்ககிட்ட ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின் இருக்குது. இந்த மிஷின் பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்குது. இது என்ன அப்படின்றத வந்து நம்ம அவங்ககிட்டே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இது என்ன மிஷின்? இது வந்து நம்ம சைலேஜ் மிஷினு. இது நமக்கு இது ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின் தான் வருது. இது நமக்கு வந்து எப்படின்னா தெலுங்கு நம்ம ஹைதராபாத்தில் இதோட ஃபேக்ட்ரி வருது ஓகேங்களா. நமக்கு அந்தியூர் தேனிலையும் அந்தியூர்லேயும் வந்துட்டு இதோட ப்ரொடக்ஷன் சைலேஜோட ப்ரொடக்ஷன் யூனிட் இருக்குது. என்ன பண்ணுவோம் நமக்கு கார்ன் சைலேஜ் நம்ம கேட்டில் ஃபீட் தான் அது. இதை ப்ராப்பராக நம்ம ஃபெர்மெண்டேஷன் முடிஞ்சு தான் நம்ம சைலேஜ் சேல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம அதை விட மிஷின் சைலும் இருக்குது. மிஷின் சைல் வரும்போது நமக்கு 3 வேரியன்ட்ஸில் மிஷின்ஸும் இருக்குது. ஈரோடு அந்தியூர்லேயும் தேனி கொடுவிலாப்பட்டியில் கூட எங்கள் வேர்ஹவுஸ் இருக்காங்க. அங்கேருந்து நாங்கள் சைலேஜ் மேனுஃபேக்சர் பண்ணி கேரளா தமிழ்நாட்டில் செல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கேரளாவில் வந்து மில்மாக்கெல்லாம் நாங்கள் சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து எங்களோட சைலேஜ் பேக்கிங் மிஷின் தான். இது வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின் தான். நாங்கள் சைலேஜ் பேலர் மிஷின் வந்து ஆல்மோஸ்ட் 30 கண்ட்ரீஸில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் 18 வேர்ஹவுஸ் வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்காங்க சார். இது எங்களோட பெரிய வெர்ஷன் தான். அதுக்கு விட எங்களோட சின்ன வெர்ஷன் அங்கே இருக்காங்க. அது வந்து சின்ன ஃபார்மர்ஸ்க்கு தான், மீன்ஸ் சின்ன நம்பர் ஆஃப் அனிமல்ஸ் இருக்கிற ஃபார்முக்கு தான். ஒரு 20லேருந்து 30 kg வரைக்கும் பேல் சைஸ் தான் அந்த மிஷினோடது. இது வந்து 50லேருந்து 60 kg இருக்காங்க. 100 kg பேலர் மிஷின் கூட எங்ககிட்ட ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷின் இருக்காதுங்க. இது வந்து ரன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஆக்சுவலி என்னென்னா நம்ம ஒரு வருஷத்துக்கு நம்ம கெடாமல் யூஸ் பண்ண முடியும். மீன்ஸ் 50% ஃபாரஸ்ட் ஷார்ட்டேஜ் இந்தியாவில் இருக்காங்க. அது வந்து நாங்கள் அட்ரஸ் பண்ணுறாங்க சார் ஆக்சுவலி. ஸோ இது வந்து இந்த மாதிரி தான் என் ப்ராடக்ட் இருப்பாங்க. மாட்டு தீவனம் தான் இது சார். இது வந்து நம்ம தான் வந்து ஆப்ரேட் பண்ணி காட்ட போகிறாங்க. இது வந்து ஆப்ரேட் பண்ணி காட்டுறாங்க சார். விதிகரோட ஸ்மெல்லு தான் வருவாங்க. மீன்ஸ் பெர்மனண்டான சைலேஜ். மாடுங்களோட பிரியாணின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஃபுல்லாக பேக்கேஜ் வந்து பண்ண போகுது. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுறது மூலமாக நம்ம தீவனத்தை வந்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட கெடாமல் வந்து வச்சுக்கிற முடியும். ஓகே. ஸோ இந்த மாதிரி பண்ணி வச்சேன்னா நம்ம ஒரு வருஷத்துக்கு நம்ம கெட்டு போகாமல் இருப்பாங்க. இது நாம் ஓப்பன் பிளேஸில் கூட வைக்கலாம். 3 நாள் கண்டினியூஸ் ரெயினாக இருந்தால் கூட உள்ளே போகாது ஆக்சுவலி. ஸோ இது ஒன்ஸ் ஓப்பன் பண்ணால் தான் இது வந்து கெட்டு போயிடும். மீன்ஸ் ஒன்ஸ் ஓப்பன் பண்ணேன்னா 7 நாளைக்குள்ளே நம்ம யூஸ் பண்ணணும்.
ஓப்பன் பண்ணலைன்னா நம்ம ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் வைக்கலாம். ஓகேண்ணா ஓகே. ஆமாம். உங்கள் நிறுவனத்தோட பேர் வந்து நான் கீழே வந்து கொடுத்துறேன் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.